பானுப்பிரியா மாதாஜி பிரணத்தி சொல்றீங்களா? ஓகே மாதாஜி, இது ஓன் பண்ணிட்டேன். பிரணத்தி நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சசூருன்மேலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மகாபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்சஸ்ய ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் வைஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगद्गीताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरति विशेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपदाय कृष्णाभ्रेष्ठाय भूतले श्रीमदि भक्त वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणे प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க பிரணத்தி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 14th சாப்டரோட செகண்ட் செஷன் நம்ம பாக்குறோம். நேத்து 14th சாப்டர்ல என்ன இருக்கு, பகவான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அர்ஜுனன் கேட்ட கொஸ்டினுக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஜட இயற்கை தோற்றுவித்ததுக்கு காரணம் பகவான் தான். ஜட இயற்கையும் ஆன்மீக இயற்கையுமா சேர்ந்து என்ன பண்ணுச்சு, இந்த ஜீவாத்மாக்களை உருவாக்குனுச்சு சொன்னமா. ஸோ மெட்டீரியல் நேச்சர் பிளஸ் ஸ்பிரிச்சுவல் நேச்சர் ரெண்டும் சேர்த்துதான் ஒரு லிவிங் என்டிட்டி அப்படிங்கிறவங்க ஃபார்ம் ஆகுறாங்க. ஸோ மெட்டீரியல் நேச்சர் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உடல் உருவாகிறதுக்கு காரணமான அத்தனை எலிமெண்ட்ஸையும் மெட்டீரியல் நேச்சர் கொடுக்குது. அது உயிர் உருவாகிறதுக்கான விதை யார் கொடுக்குறா அப்படின்னா பகவான். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து விதையளிக்கும் தந்தை, பீஜ பிரதபிதா அப்படின்னு 4th ஸ்லோகால பார்த்தோம். பீஜம்னா விதை, விதையை கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா பகவான். அவங்க இல்லாம இங்க எதுவுமே என்ன நிலை பெறாது. ஓகேவா? சோ ஜட இயற்கையும் உண்டு பண்ணி, ஏன்னா அது பகவானோட தாழ்ந்த சக்தி. பகவானுக்கு 3 விதமான சக்திகள் இருக்குன்னு படிச்சிருப்பீங்க 7th 8th சாப்டர்ல. அதுல தாழ்ந்த சக்தி எது அப்படின்னா ஜடசக்தி. அது மூலமா இந்த ஜட இயற்கைங்கிறது உருவாகுது. ஜட இயற்கையில எல்லாத்தையும் அவங்க உருவாக்கிட்டு அவங்களோட மார்ஜினல் பொட்டன்சி, நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா, ஒரு சில நேரத்துல வந்து பகவானோட அந்த ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி எடுத்துப்போம். சில டயத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் நேச்சரோட அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி ஆகுறதுனால இந்த ஜடசக்தி நம்மள ஆளும். சரி, ஆன்மீக சக்தி ஜடசக்தி ரெண்டுத்துக்கு நடுவுல நம்ம இருப்போம், மதில் மேல் பூனை மாதிரி. சம்டைம்ஸ் நம்ம அந்த பக்கம் குதிப்போம், சம்டைம்ஸ் இந்த பக்கம் குதிப்போம். ஓகேவா? சோ நம்ம அதிகமா பக்தி தொண்டெல்லாம் பண்ணிட்டு பகவானை பத்தின எண்ணங்கள் அதிகமா வளர்த்துட்டு நம்ம இருந்தோம், அதாவது சத்துவ குணத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்மள ஆளக்கூடிய சக்தி என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சக்தி.
சரியா? இதுவே அப்படி இல்லாம நம்ம செய்யக்கூடிய சாதாரண கர்மாக்களை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்மளோட பலன் கருதும் செயல்கள், ஓகேவா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு, அதுவும் பலன் நோக்கி செஞ்சுக்கிட்டு, ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் நமக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னா அதுக்காக சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதை அபிவிருத்தி பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு, அப்படி நம்ம இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் கூட இருந்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம எந்த சக்தியால ஆளப்படுறோம் அப்படின்னா ஜடசக்தியினால ஆளப்படுறோம். சோ நம்மளோட சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொட்டன்சி என்ன அப்படின்னா மார்ஜினல் பொட்டன்சி. ரெண்டுத்துக்கும் நடுவுல நம்ம டிராவல் ஆயிட்டு இருக்கோம், மதில் மேல் பூனை மாதிரி. ஒரு சமயம் நல்ல இடத்துலயும் விழுவோம், ஒரு சில சமயத்துல ஜடசக்தியை நோக்கி நம்ம தாழ்ந்தும் போயிடுவோம், ஓகேவா, அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ பகவானும் இந்த மெட்டீரியல் நேச்சருமா சேர்ந்துதான் யாரை உருவாக்குறாங்க, ஜடசக்தி சாரி, லிவிங் என்டிட்டிஸ், இந்த ஜீவாத்மாக்களை உருவாக்குறாங்கன்னு சொல்றோம். அப்ப இந்த ஜீவாத்மா என்ன ஆகுறான், இங்க வந்து கட்டுண்டு போறான். எதனால கட்டுண்டு போறான் அப்படின்னா, இந்த ஜட இயற்கையோட தோன்றாத அறிவு சக்தி ஒண்ணு இருக்குது. அதுதான் என்ன, இந்த முக்குணங்கள். முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு போறதுனால அவன் என்ன ஆயிடுறான், பலவிதமான செயல்களை செஞ்சுட்டு இருக்கான். அவனோட செயலுக்கு தகுந்த மாதிரியான இலக்கையும் அவன் அடையறான், ஓகேவா. என்ன செயல்கள் செய்யறான், சில ஜீவாத்மாக்கள் சில நேரங்கள்ல நல்ல செயல்கள் செய்யலாம், சில நேரங்கள்ல தன்னோட கட்டுப்பாடு இல்லாத ஆசை, அது அன்கன்ட்ரோலபிள் டிசையர்ஸ் சொன்னோம்ல, அந்த மாதிரி அந்த ஆசையினால தன்னோட எல்லையை பெருக்கிக்கிட்டே போகணும், நிறைய உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன ஆகுறான், கட்டுப்பாடே இல்லாம ஆசைப்படுறான், அதுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்கான், துன்பத்திலே உழல்றான். சோ அதுக்கான இலக்கம் அடையிறான். சில பேர் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கூட உற்சாகமே இல்லாம ஞானத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாம எப்பவுமே மயக்கத்திலயும் இருட்டிலையுமே இருந்து அவங்களோட பொழுதையும் வாழ்நாளையும் அவங்க கழிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட இலக்க அந்த செயல்பாடுகள் தான் நிர்ணயிக்குது. சோ இந்த மூணு என்ன அப்படின்னா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், ஓகேவா. அந்த முகுணங்கள், அந்த முகுணங்களோட செயல்பாடுகளை நம்ம அடுத்த 18வது ஸ்லோகாஸ் வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகவான் சொல்லியிருக்கிறாங்க, சத்துவகுணத்துல நிலை பெற்றவங்க அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்களோட சிம்டம்ஸ், இவங்க சத்துவகுணத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சிம்டம்ஸ் தெரியும். சத்துவகுணத்துல இருந்தாங்கன்னா என்ன ஆகும், உடம்புல இருக்க 9 கேட்ஸ் சொன்னோம்ல, 2 ஐஸ், அப்புறம் 2 காதுகள், அப்புறம் மூக்கு துவாரங்கள் 2 இருக்கு, அப்புறம் ஒரு வாய், அப்புறம் ஒரு ஜெனைட்டல் ஆர்கன், பிறப்புறுப்பு இருக்கலாது, அப்புறம் 2 எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். இதுதான் என்ன அப்படின்னா 9 கேட்ஸ் ஆஃப் த பாடி. ஒரு லிவிங் என்டிட்டியில இருக்கக்கூடிய 9 துவாரங்கள் இதுதான். இந்த 9 துவாரங்களை தான் 9 கேட்ஸ் ஆஃப் த லிவிங் என்டிட்டின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் பிரகாசம் அடைஞ்சிருக்கும். அப்படி எப்படி மத்தாச்சு தெரியும் அப்படின்னா, அமைதியா இருப்பாங்க, தன்னில சந்தோஷப்பட்டு எல்லாமே அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. எது என்ன, பகவானை பத்தின செய்திகளை மட்டும்தான் கேட்கணும், பகவானை பத்தின செய்திகளை மட்டும்தான் பார்க்கணும், அவரை பத்தின வார்த்தைகளை மட்டும்தான் பேசணும், அவரோட பிரசாதத்தை மட்டும்தான் உட்கொள்ளணும், அவரோட பாத தூளிகள்ல அந்த பாதத்துல அர்ச்சனை பண்ணிருக்க துளசி இதான் அததான் நுகர்ந்து பார்க்கணும். இந்த மாதிரி அவங்க கண்ட்ரோல்டா இருக்கிறாங்க. சோ எல்லா கேட்ஸும் க்ளோஸ் ஆயிருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அவங்க ஜீவாத்மா பிரகாசம் அடையும், ஓகேவா. சோ அதுதான் அறிகுறி, அந்த சிம்டம். இதுவே வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்போதும் அத ஒரு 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 பிக்சர் கூட பார்த்திருப்பீங்க, கிடைக்கவே கிடைக்காத ஒரு விஷயத்த நோக்கி தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அது முடிவே இல்லாம அது போயிட்டே தான் இருக்கும், அது நகர்ந்து போயிட்டே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி அவங்களும் போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்னைக்குமே எண்டே கிடையாது, அது இன்ஃபினிட்டா அவங்களோட ஆசை இருந்துட்டு இருக்கும். சோ அப்படி இருக்கவங்க என்ன, அந்த மாதிரி அன்கண்ட்ரோல்டு டிசைர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப அதி தீவிரமா அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அதை அடைஞ்சே தீரணும்னு தன்னோட உழைப்பு, தன்னோட நேரம், தன்னோட புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் அதுலயே போட்டு கடைசியில அவங்க அடையிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல டெம்பரரியா ஹாப்பியா இருக்கக்கூடிய விஷயங்களை தான் அவங்க அடைவாங்க. ஆனா அதுக்கு நிறைய துன்பப்பட்டிருப்பாங்க, ஓகேவா. சந்தோஷமா இருக்கணும்னு அவங்க செய்யக்கூடிய செயல்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். தமோகுணவாதிகள் எதுவுமே செய்யாம சோம்பேறித்தனமா பகல் பூரா தூங்கிட்டு, பகல் பூரா மது மாமிசம்னு சாப்பிட்டுட்டு பைத்தியக்காரத்தனமா என்ன செய்யறாங்க, எந்த ஞானத்தையும் வளர்த்துக்காம யாரு எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்களோட டைம் ஃபுல்லா வேஸ்ட் ஆகுது. அவங்களோட பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க எப்பவுமே மயக்கத்திலையும் பைத்தியகாரத்தனமா செயல்களையும் செய்யறத வச்சு அவங்க தமோகுணத்துல இருக்காங்கன்னு சொல்லிடலாம். சோ இந்த மாதிரி அவங்க போனாங்கன்னா அவங்களோட இலக்கு என்னவா இருக்கும், அவங்க அடையக்கூடிய டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல பஸ்ல ஏறணும்னா தான் நம்ம போகணும்னு நினைக்கிற ஒரு ஊர் போய் சேர முடியும், ஓகேவா. இப்ப நான் இங்க இருந்து சென்னை போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சென்னைக்கான பஸ் ஏறினாதான் நான் சென்னை போக முடியும். திருச்சிக்கான பஸ் ஏறிட்டு நாம சென்னை போகணும்னு நினைச்சேன்னா முடியாது இல்ல. ஸோ கரெக்ட் ரூட்டை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், நம்ம கோல் நம்ம நினைச்ச அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ உயர் கிரகங்களுக்கு போகணும் அப்படின்னா நம்ம நல்ல செயல்களை செய்யணும், சந்தோஷத்தை வளர்த்துக்கணும், பிரகாசமான உடல் உறுப்புகளோட நம்ம இருக்கணும். அப்ப சாது சங்கம் வேணும். நம்மளுக்கு ஒரு குரு ஒருத்தவங்களை நம்ம கண்டுபிடிச்சு அந்த குரு கிட்ட நம்ம பணிவோடையும் அன்போடையும் அவங்களுக்கு நம்ம சேவையெல்லாம் செஞ்சு அவங்க என்ன பகவானை பத்தின நல்ல விஷயங்களை சொல்லி தராங்களோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்றது மூலமா நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளோட இந்த ஞானத்தை இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணிக்க முடியும். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அபிவிருத்தி பண்ணிப்பாங்க தன்னுடைய ஞானத்தை. அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க, அதனாலதான் அவங்க கட்டுண்டே இருக்கிறாங்க, அதுவும் சொல்லியாச்சு. பகவான் வந்து அந்த சாப்டர்ல எந்த இடத்துலயுமே நீ சத்துவகுணத்துல இரு அப்படின்னு சொல்லவே இல்லை, அதுதான் பெஸ்ட், நீ அங்க இரு அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. பகவான் என்ன சொல்றாங்க, நீ எல்லா குணங்களையும் விட்டுரு, லீவ் ஆல் குணா, எல்லா குணத்தையும் நீ விட்டுரு, அப்பதான் நீ என்கிட்ட வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சிருந்தீங்கன்னா அதுல ஒரு ஸ்லோகம் வரும், அணுர்பிருகத் கிருஷஸ்தூலோ குணபிரு நிர்குணோ மகான்னு வரும். அவர் அணுவை விட அணு மாதிரி இல்ல, அணுவை விட சின்னவர் அவரு. அதான் அணுர்பிருகத் கிருஷஸ்தூலோ அப்படின்னா ரொம்ப பெருத்தவர், ஸ்தூலம் அப்படின்னா ரொம்ப பெருத்தவர். அப்ப குட்டியாவும் இருப்பாரு, அப்புறம் அவர் பெருசாவும் இருப்பாரு. அப்புறம் குணபிரன்னா குணத்தை அவர் தான் கொடுத்தாரு, பட் நிர்குணோ மகான்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் வந்து குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், குணத்தை படைச்சது அவரு தான், மெட்டீரியல் எனர்ஜி மூலமா குணத்தை படைச்சவர் அவரு தான். ஆனா படைச்சாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, நிர்குணவாதியா அவங்க நிக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன், ஒரு அனாலஜி இருக்கும். அரிசி மூட்டை வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி மூட்டை அந்த ஃபுல் அரிசி அந்த கூட்டத்துக்குள்ள வந்து தேல் வந்து முட்டை போட்டு வச்சிருக்கும். ஓகேவா? ரொம்ப நாள் அப்படியே கட்டி வச்சிருந்தாங்கன்னா அந்த வெப்பம் அந்த சூட்டுக்கு தேல் முட்டை போட்டு வச்சிருக்கும். அது சாதாரணமா பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓ அரிசி தான் என்ன பண்ணிருச்சு, அந்த தேல் முட்டையை ப்ரொடியூஸ் பண்ணிருச்சு அப்படின்னு. அந்த அரிசியா காரணம், அந்த தேல் முட்டை அங்க வர்றதுக்கு அரிசியா காரணம்? நிச்சயமா அரிசி காரணம் கிடையாது. அந்த முட்டையிட்ட அந்த தேல், தாய் தேல் இருக்குல்ல, அதுதான் காரணம். பட் பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்னா, அரிசிக்குள்ள தேல் கண்ணுக்கு தெரியாது, பட் தேல் முட்டை கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஓ அரிசி தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். அதே மாதிரிதான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இந்த குணங்கள் இருக்குன்னோட ஓகே இதுதான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு, யாரு, மெட்டீரியல் எனர்ஜி தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு அப்படின்னு இல்ல, பகவான் தான் அதை கொடுத்தாங்க. பட் அவங்க கொடுத்தாங்கன்னாலும் அவங்க எப்படி இருக்காங்க, நிர்குணவதியா இருக்காங்கல்ல. அப்படி நம்ம போய் பகவானை போய் நம்மளும் ரீச் பண்ணணும் பகவான் மாதிரி. அதனாலதான் அவங்க சத்துவ குணம் குட் பெஸ்ட்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ அவங்க எங்க போவாங்கன்னா பகவான் கிட்ட போக மாட்டாங்க, சத்துவகுணத்தை ஃபாலோ பண்றாங்க, உயர் கிரகங்களுக்கு போவாங்க. ஓகேவா? இதுவே ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி அவங்களுக்கு இருக்கிறதுனால மறுபடியும் இதே பூலோகத்திலே தான் அவங்க பிறப்பெடுப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க எந்த அட்டாச்மெண்ட்டும் அவங்களுக்கு இருக்காது, என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அறியாமையிலே தான் இருந்துட்டு இருப்பாங்க. சோ அவங்க இன்னும் கீழ்நிலையான பிறவியை அவங்க எடுப்பாங்க. இதுவும் நம்ம பார்த்தோம். அடுத்தது இந்த மாதிரியானதெல்லாம் ஏன் கிடைக்குது அப்படின்னா அவங்க செஞ்ச செயலோட பலன்கள் தான் இது. ஓகேவா? நல்ல நல்ல விஷயங்களை நம்ம செய்யறோம் அப்படின்னா தூய்மையான விஷயங்கள், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல்கள், ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா படிப்படியா அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர்ந்துகிட்டே தான் போவாங்க. சத்துவகுணம் வந்து அவங்களுக்குள்ள இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். ஆனா இதுவே வந்து பேராசை அதிகமா பட்டு அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீ இங்க இருந்து இந்த மாதிரி அனுபவிக்கணும், இதெல்லாம் அடையணும் தானே நீ, இந்த உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்னங்கிறத மறந்துட்டு நீ இதை செஞ்சுட்டு இருக்கிற, இந்த பௌதிக ஆசையில நீ கட்டுப்பட்டு போற. சோ இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் தான் உனக்கு வேணும் அப்படின்னா நீ இங்கே இருந்து பகவான் மறுபடியும் இதே பூலோகத்துல உனக்கு பிறவியை கொடுக்குறாங்க. சோ அவங்க செஞ்ச செயலுக்கான பலனை தான் ஒரு குணவாதிகளும் அடையறாங்க. இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் நம்ம குணங்களை, இந்த 3 குணங்களை இந்த 18வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தாச்சு. என்னென்ன குணங்கள், அந்த ஒரு குணமும் எப்படி ஆதிக்கத்தை செலுத்துறது வந்து நம்ம எதை வச்சு சொல்லலாம், சிம்பிளா அவங்க சாப்பிடுற ஃபுட்டை வச்சே சொல்லிடலாம்னு சொல்லியாச்சு. அதுதான் முதல் அந்த 10 to 13 ஸ்லோகாஸ்ல அதெல்லாம் தான் இருக்கும். அவங்க உண்ணக்கூடிய உணவு, அவங்க விரும்பி உண்ணக்கூடிய உணவை வச்சு அவங்க சத்துவவாதியா ரஜோவாதியா தமோகுணவாதியாங்கிறது தெரிஞ்சிடும். அப்புறம் இந்த குணங்களுக்குள்ளேயே அவங்க மாத்தி ரோலர் கோஸ்டர் ஒரு பிக்சர் ஒண்ணு பார்த்தோமா, ஒரே ஜீவாத்மாக்குள்ளேயே 3 விதமான குணங்களும் சுத்தி வரும். ஒண்ணு ஒரு டைம் ஒண்ணுதான் டாமினேட் பண்ணும். சோ எப்பவுமே ஒரு ஜீவாத்மா ஒரு குணத்திலே நிலை பெற்றவனா இருக்க மாட்டான். ஓகேவா? எப்ப இருப்பான், அந்த பிரம்மனை பத்தி உணர்ந்து இருக்கணும், பகவான் கிட்ட நம்ம திருப்பி போகணும் அப்படின்னு அந்த அவனுக்கு தோணும் போது, அந்த ஞானம் அவனுக்கு கிடைக்கும் போதுதான் அவன் என்ன ஆவான், சத்துவகுணவாதியா இருந்தாலும் கூட சுத்த சத்துவ நிலைக்கு மாறுறதுக்கு அவன் ட்ரை பண்ணுவான். இனிமேல் நம்ம பார்க்க போறது எப்படி இந்த குணங்களை தாண்டி செல்றது. இது அர்ஜுனன் கேட்பாங்க. இந்த 4th chapter இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த குணங்களை எப்படி தாண்டி செல்றதுன்னு அர்ஜுனன் பகவான் கிட்ட கேக்குறாங்க. பகவான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, சொல்லிட்டே இருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. அது அந்த எப்படி அவங்க தாண்டி செல்லணும்னு பகவான் சொல்றாங்க அப்படின்னா, சத்துவ குணத்துல இருந்தா அவங்க எது மேல ஆசைப்படுவாங்க? தான் பெற்ற ஞானத்து மேலயும், தான் செய்யக்கூடிய செயல்கள் மேலயும் அடுத்தவங்க வந்து புகழ்ச்சியை கொடுக்கணும். ஓகேவா? அது உங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கும். அதனால அவங்க கட்டுண்டு போறாங்க. ஓகேவா? இதுவே ரஜோகுணவாதிகள் எப்படி கட்டுண்டு போறாங்க? அந்த செயல்களை வந்து திருப்பி திருப்பி செஞ்சு இன்னும் அதிகமா அதிகமா அதோட பலன் அடையணும் அப்படிங்கிற விஷயத்தினால கட்டுண்டு போறாங்கன்னு பார்த்தோம். தமோ குணவாதிகள் அந்த மது மயக்கத்திலையும் அப்புறம் இருட்டிலேயே இருந்துட்டு எப்பவுமே தூக்கம், அதிக நேரம் தூக்கம், அதாவது கண்ணா பின்னான்னு உணவு எடுத்துக்கிறது, இது மூலமா அவங்க என்ன செய்யறாங்க? கட்டுண்டு போறாங்க. சோ கீழான ஒரு உலகத்துக்கு அவங்களோட அடுத்த ஜென்மாங்கிறது போகுது. சோ இந்த உடல் தான், அந்த உடல் கூட செய்யக்கூடிய செயல்கள் தான் என்ன பண்ணுது? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை அடுத்த ஜென்மால என்ன மாதிரி உடலை எங்க போய் எடுக்கிறது அப்படின்னு தீர்மானிக்கிறது எது அப்படின்னு அந்த உடல் தான். உடல் செய்யக்கூடிய செயல்கள் தான். சோ செயல்களை நம்ம கம்ப்ளீட்டா மாத்தி ஆகணும். ஓகேவா? அதுதான் குணங்களை தாண்டி செல்லுதல். தாண்டியவரின் அறிகுறிகள் என்னென்ன, அவரது நடத்தை என்ன, எப்படி தாண்டுவது? இந்த 3 கொஸ்டினும் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்பாங்க. எஸ் மாதாஜி. தாண்டியவர் அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுநிலைமையா இருப்பாங்க. ஓகேவா? எது நடந்தாலும் அவங்க ஈக்குவலா பேலன்ஸ்டா அவங்க பாப்பாங்க. சமநிலையில் இருப்பார்கள். தூண்டுதல்களை பொருட்படுத்த மாட்டார். எந்த மாதிரி நம்ம அவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? காம் அண்ட் கம்போஸ்டா இருப்பாங்க. ஓகேவா? கோவப்பட மாட்டாங்க. அப்புறம் அல்லது அதுக்கு எதிர்வினையா ஏதாவது ஒரு பதில சொல்ல மாட்டாங்க. அப்புறம் ஏக்கத்திலிருந்து விடுபட்டவர். ஏக்கம் அப்படிங்கிறது யாருக்கு அதிகமா இருக்கும்? ரஜோகுணவாதிகளுக்கு ஏக்கம் அதிகமா இருக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஓகேவா? அதுல இருந்து விடுபட்டிருப்பாங்க. பொறாமையிலிருந்து விடுபட்டவர். பொறாமை யாருக்கு இருக்கும் அப்படின்னா, ரஜோகுணவாதிக்கும் பொறாமை உண்டு, தமோகுணவாதிக்கும் பொறாமை உண்டு. ரஜோகுணவாதியாவது உழைப்பாங்க. ஓகேவா? அச்சீவ் பண்ணணும், நம்ம வச்ச கோலை ரீச் பண்ணணும், அவங்க உழைப்பாங்க. பட் எதுவுமே செய்யாம இனர்ஷியா, அதாவது இன்ஆக்டிவ் நிலையிலே இருந்துட்டு ஆனா அதை அச்சீவ் பண்ணணும், அதை ரீச் பண்ணிடணும் அப்படின்னு மட்டும் நினைப்பாங்க தமோகுணவாதிகள். சோ இந்த இந்த எல்லா குணத்துல இருந்து வெளிப்பட்டவங்க தான் என்ன அப்படின்னா நிர்குணா. ஓகேவா? இதுதான் அறிகுறிகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், சேம் அதேதான். நடுநிலைமை, சமநிலை, பொறாமையிலிருந்து விடுதலை, நாம் உடல் என நினைத்தால் இது எதுவும் வராது. இந்த ஆத்மா இந்த உடல் ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்காங்களேன், இது வராது. நம்மிடம் இல்லாததை எண்ணி நாம் ஏங்குவது வரப்போகாத ஒரு எதிர்காலத்திற்காக தற்போதைய சந்தோஷத்தை பறித்து விடுகிறது. இது யாருக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ரஜோகுணவாதி. ரஜோகுணவாதி தான் என்ன செய்யறாங்க? ஒண்ணு கிடைக்கணும் கிடைக்கணும்னு இந்த ஏக்கத்தை அதிகமா பண்ணிட்டே போகும்போது தாங்கிட்ட கிடைச்சிருக்கும், அவங்க திருப்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளவோ விஷயங்களை சாதிச்சிருப்பாங்க. பட் அதை அவங்க யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. இன்னும் நம்ம வச்ச கோலை, இன்னும் நம்ம செட் பண்ண கோலுக்கு நம்ம போகலையேன்னு வரப்போகாத ஒரு எதிர்காலத்துக்கு, அது எல்லாருக்கும் எல்லாம் வாய்க்காது. ஆசைப்பட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் வாய்க்காது. சோ இந்த கிடைச்சது என்னவோ அதை அனுபவிக்காமையே, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்காம துன்பத்திலே உழலுவாங்க. சோ இப்ப இந்த நிர்குணவாதியா போனவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்? ஏன்னா என்னென்ன கேட்டாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அறிகுறிகள் என்ன, அடுத்தது அவங்களோட நடத்தை என்ன, அவங்க எப்படி வந்து நடந்துப்பாங்க, அவங்கள பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும். எல்லா சூழ்நிலைகளும் உறுதியாக உள்ளார். புகழோ பழியோ, எல்லா சூழ்நிலைனா என்ன மாதாஜி அப்படின்னா, சுச்சுவேஷன் சம்டைம்ஸ் நடக்கும்ல, யாராவது ஒருத்தவங்க வந்து புகழவும் செய்வாங்க நம்மள. ஓகேவா? நம்மள வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணி பேசுவாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும், அப்படியே அது மாறி நடக்கும், நம்மள கர்ஸ் பண்ணி பேசுவாங்க. ஓகேவா? சோ புகழோ அல்லது பழியோ எது நடந்தாலும், புகழ்ந்தாலும் நம்ம என்ன புகழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படவும் வேண்டாம். பழி விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யாத தவறுக்கு நம்ம மேல பழி விழுந்ததுன்னா அதுக்காக நம்ம துக்கப்படவும் வேண்டாம். ஏன்னா அது எதுக்குமே நம்ம காரணம் கிடையாது. நல்லதோ கெட்டதோ எதுக்குமே நம்ம காரணம் கிடையாது. ஓகேவா? அடுத்தது மானமோ அவமானமோ, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா டியூவாலிட்டிஸையும் அவங்க கடந்து ஒரே மாதிரி எண்ணத்தோட, ஒரே மாதிரி செயல்பாட்டோட இருந்துட்டு இருக்கவங்கதான். சோ என்னென்ன? புகழோ அல்லது பழியோ, மானமோ அல்லது அவமானமோ, இன்பமோ அல்லது துன்பமோ, விரும்பியது அல்லது விரும்பாதது. ஓகேவா? ஏதா இருந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க? உறுதியா ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. ஒரு நல்ல வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னாலும் சந்தோஷப்படுவாங்க. அந்த குடியிருக்கிற வீட்டுல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னா, ஒரு ஒரு ஃபயர் இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னாலும், ஓகே இது பகவானால நடத்தப்பட்டது, இது நமக்கு இதை விட இன்னொரு பெஸ்டான ஒரு இடத்த பகவான் காட்டுவாங்க அப்படின்னு அதுக்காக கொஞ்சம் கூட பயப்படாம, பரபரப்பு அடையாம, ஓகேவா, என்ன பண்ணுவாங்க? அப்பயும் பகவானை சிந்திச்சுட்டு இருப்பாங்க. எல்லோருடன் சமமாக பழகுகிறார். எல்லாருமே படிச்சவங்க, படிக்காதவங்க, சரியா? அப்புறம் இது
மிருகங்களுக்கு இடையில, பறவைகளுக்கு இடையில, மனிதர்களுக்கு இடையில எந்தவித பாகுபாடும் பார்க்காம இருப்பாங்க. எல்லாரோடையும் சமமா பழகுவாங்க. அப்புறம் மண்ணோ, கல்லோ, பொண்ணோ, நண்பனோ, எதிரியோ யாரா இருந்தாலும் உங்களுக்கு ஒண்ணுதான். அவங்க ரோட்ல போகும்போது அவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியறது வந்து மண்ணா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு போவாங்க. ஓகேவா? மண்ணுங்கறனால அதை காலால தள்ளிட்டு போறதோ, பொண்ணுங்கறனால தனக்கு சம்பந்தம் இல்லாத, தனக்கு உரிமையே இல்லாத அந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கிறதோ அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. நண்பனோ எதிரியோ ஒரே மாதிரிதான் பாவிப்பாங்க. ஓகேவா? நண்பன் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நல்ல இன்முகம் காட்டி பேசுறதோ, எதிரிங்கிறதுக்காக அவங்கள வீட்டுக்கே வர விடாம கதவை சாத்தி வைக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் கிடையவே கிடையாது. அவங்க பண்ண மாட்டாங்க. சமமா பழகுவாங்க. மனம் போன போக்கில் எப்போதும் நடப்பது இல்லை. எப்பவுமே என்ன, அவங்களோட தெய்வ சிந்தனை தான் அவங்களோட மனசுல ஓடிட்டு இருக்கும். சோ அவங்க எப்பவுமே அந்த அந்த தெய்வ சிந்தனை அப்படின்னா பகவானே நமக்கு வழி காட்டுவாங்க. இப்படி சில செயல்கள் தான் செய்யணும்னு வரைமுறையோட ஒரு டிசிப்ளின்டா அவங்களோட லைஃப்ங்கிறது போகும். கிருஷ்ணரிடம் சரணடைந்து ஆன்மீக பயிற்சியில் உறுதியாக உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவங்களோட நடத்தை இப்படிதான் இருக்கும். 19 படிங்க யாரும். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களைத் தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரம புருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. சோ இப்ப பகவான் சொல்றாங்க, இந்த குணங்களை விட்டு தவிர்த்து வெளியில யாரு வந்தாலும் அவங்க எங்க போவாங்களாம்? பகவானோட ஆன்மீக இயற்கையை அடைகிறான். அதாவது சுத்த சத்துவ நிலையில இருக்கிறவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னா வாசுதேவ தலத்துல இருக்கிறாங்க. சொல்லியிருக்கோம் நம்ம, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நின்னோம் அப்படின்னா அந்த குணத்துக்கு பேர் என்னன்னா சுத்த சத்துவ நிலை. அதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா வாசுதேவ தலம். வாசுதேவ தலம்னா என்ன? பகவானுடைய ஆன்மீக இயற்கைன்னு அர்த்தம். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன். எப்ப அவங்களால பார்க்க முடியும்? அட்லீஸ்ட் அவங்க சத்துவ நிலையிலாவது இருக்கணும். ஏன்னா சத்துவ குணவாதிகளுக்கு தான் அந்த ஞானம் இருக்கும். ஓகேவா? அவங்கதான் ஒரு தத்துவவாதியாவோ அல்லது ஞானத்தை அதிகமா தெரிஞ்சவங்களாவோ அல்லது ஒரு குரு கிட்ட சரணடைஞ்சு அவங்க மூலியமா ஞானத்தை அபிவிருத்தி பண்ணிக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்களாவோ யார் இருப்பாங்க அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் தான். சோ குறைஞ்சபட்சம் இதுக்கான தகுதி என்ன அப்படின்னா அவங்க சத்துவகுணத்தில் நிலை பெற்றவங்களா இருக்கணும். சோ இந்த குணங்கள் எல்லாமே இந்த பௌதிக இயற்கையில நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. நம்ம இதுல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பகவானை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. சோ அவங்களோட இலக்கு என்ன அப்படின்னா ஆன்மீக இயற்கை அடையறதுதான் அவங்களோட இலக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ முக்தி அளிக்கும் ஞானம். உடல் முக்குணங்களால் வழங்கப்பட்டது. இந்த உடல் வந்து உடல்ல உங்களுக்கு 13th சாப்டர் நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த உடல்ல 24 எலிமெண்ட்ஸ் இருக்கு. 24 மூலகங்கள்னு பார்த்தோம். அதுல பஞ்சபூதங்கள் இருக்கு, கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, அப்புறம் அந்த கர்மத்தை செய்யக்கூடிய உறுப்புகள் அது 5. அதை தவிர மனபுத்தி அகங்காரம், அப்புறம் தோன்றாத ஒரு மனம் ஒண்ணு இருக்கு, அப்புறம் தோன்றாத அருவமா இருக்கிறது என்ன அப்படின்னா முக்குணங்கள்னு பார்த்தோம். ஓகேவா? சோ அந்த உடல்ல என்ன இருக்கு? முக்குணங்கள். அது ஒரு சேர்க்கையா இருக்கு. செயல் என்ன? அந்த உடல் செய்யக்கூடிய செயல் என்ன? அந்த முக்குணங்களால் வழிநடத்தப்படுகிறது. நான் இப்ப சுத்தகுணத்துல இருந்தேன்னா நான் பகவத்கீதை நான் படிச்சுட்டு இருக்கிறேன். நான் இதுவே ரஜகுணத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட கரியரை பில்ட் பண்றதுக்கு என்ன தேவையோ அதை படிக்கிறதுக்கு போயிடுவேன். ஓகேவா? இலக்கு என்ன? முக்குணங்களால் உறுதி செய்யப்படுகிறது. பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம்? பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸை தொடர்ந்து பண்றோம்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம படிக்கிறது மூலமாவும், ப்ரீச் பண்றது மூலமாவும், பகவானை பத்தி நினைக்கிறது மூலமாவும் நம்ம என்ன செய்யறோம்? நம்மளோட இந்த பகவானுக்கும் நமக்குமான அந்த பாண்டிங்கை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொண்டு போறோம். இன்னும் நல்ல க்ளூ வச்சு ஒட்டுறோம். ஓகேவா? சோ அது நம்ம அந்த மாதிரி ஒரு இலக்கு போறதுக்கு என்ன காரணம்? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அப்ப செயலுக்கு காரணம் என்ன? முக்குணம் தான். சோ ஒண்ணு அப்படி நீங்க கார்லேட் பண்ணி பார்க்கலாம். முக்குணங்கள்ல தான் இந்த உடலுக்குள்ள முக்குணங்கள் இருக்குது. முக்குணங்கள்னாலதான் செயல்களும் நடக்குது. அந்த செயலோட இலக்கு என்ன அப்படின்னா முக்குணங்களாலதான் உறுதி செய்யப்படுது. ஆனா ஆத்மா என்ன? இந்த உடலும் முக்குணமும் பத்தி இப்ப சொல்லியாச்சு. பட் இந்த உடலுக்குள்ள யார் இருக்கா? ஆத்மா பரமாத்மா 2 பேர் இருக்காங்க. ஆத்மா இவைகளிலிருந்து தனித்து நிற்பவன்.
பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? பரமபுருஷன் உள்ளுக்குள்ளேயே இருந்தாலும் கூட பகவான் அதுல இருந்து என்ன ஆயிடுறாங்க, டிட்டாச் ஆகி நிக்கிறாங்க. பட் கூடவே இருக்கக்கூடிய ஜீவாத்மா என்ன பண்றான், அந்த குணங்களுக்கு அடிமைப்பட்டு போயிடுறான். அப்படி அவன் தனிச்சு நின்னான்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் என்ன, முக்தி அளிக்கக்கூடிய ஞானத்தை அவன் தெரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப என்ன ஆறான், லிபரேட் ஆயிடலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. எஸ் 20 படிங்க மத்தாஜி. மத்தாஜி இல்ல பிரபு யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். உடலை உடைய ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது, அப்ப இந்த 3 குணங்கள்ல இருந்து அவன் இந்த கட்டுக்களை விட்டுட்டு, இது நம்மள கட்டி வச்சிருக்கு, இதுதான் நம்மள கட்டுப்படுத்துது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வான், அந்த கட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணுவான். ஓகேவா? நம்ம ஒரு இடத்துல சிறைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாத வரைக்கும் தான் நம்ம என்ன செய்வோம், அதுலயே சிறைப்பட்டுட்டே இருப்போம். அது ஒன்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பிச்சுட்டு தானே வெளியில வரணும்னு பார்ப்போம். ஓகேவா? அதே மாதிரிதான் இங்கேயும் இந்த 3 குணங்களும் தான் நம்மள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஞானம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஞானம், பரம ஞானம், பகவான் கொடுத்த ஞானம். அது வந்துருச்சு அப்படின்னா விடுதலை பெறணுங்கிற எண்ணம் அவங்கிட்ட வந்துரும். அப்ப இந்த 3 குணங்கள்ல இருந்து உயர்வு பெற்று அடுத்த குணத்துக்கு, அதாவது அந்த நிர்குணம், சரி, அதுதான் சுத்த சத்துவ குணங்கிறது. சோ அங்க அவன் போறான். அப்படி அவன் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு இந்த 4 டிசீஸ் இருக்குல்ல, பிறப்பு, இறப்பு, முதுமை, அப்புறம் ஓல்ட் ஏஜ், இந்த 4 விதமான முதுமை அப்புறம் இறப்பு. சரியா? இந்த 4மே டிசீஸ், நுண்ணிதழ் டிசீஸ் விட்டுருக்காங்க. சோ இந்த 4மே என்ன அப்படின்னா இது 4மே என்ன அப்படின்னா மிசைரிஸ். 4 மிசைரிஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான், பர்த், டெத், ஓல்ட் ஏஜ், அப்புறம் இந்த டிசீஸ். இந்த 4மே துன்பத்தை கொடுக்கக்கூடியது. ஆனா அந்த துன்பத்துல இருந்து அவன் விடுதலை பெற்றுறான். அப்படி இங்க இந்த ஜட உலகத்துல இருக்கும் போதே அவனால அந்த சந்தோஷத்தை, அதுதான் உண்மையான நிலைத்த சந்தோஷம், எட்டர்னல் ஹாப்பினஸ், அதுதான், அதை அடைய முடியும். கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வதால் பக்தர் இந்த ஜட உடலினுள் இருந்தாலும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேறுவதால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இப்ப. சோ எப்படி அந்த ஞானம்னா என்ன, பகவான் பத்தின அந்த பகவானுக்கு தொண்டு செய்யணுங்கிற அந்த ஞானம் தான். சோ பக்தி தொண்டு செய்யறது மூலமா என்ன செய்யறாங்க, இந்த ஜட உணர்லயே இந்த ஆன்மா இருந்தாலும் கூட ஆன்மாக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்களை நம்ம இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டோம். உடலுக்கு, புலன்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம ஆன்மாவுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செயல்களை செய்யற மாதிரி நம்ம என்ன ஆயிட்டோம், டிரான்ஸ்பர் ஆயிட்டோம். அப்ப குணத்துல இருந்து நம்ம அப்பாற்பட்டு நிக்கிறோம். அப்ப என்ன ஆயிடுது, ஜட இயற்கையின் முக்கியமான ஆதிக்கம் என்ன, இந்த 3 குணங்கள் தான். அந்த ஆதிக்கத்துல இருந்து நம்ம வெளியில வந்துடுறோம், விடுதலை ஆயிடுறோம். ஹரே கிருஷ்ணா. 21 படிங்க. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணா. இது எல்லாத்தையும் முன்னாடியே பார்த்துட்டோம். இப்ப அறிகுறிகள் யாவை, அவங்க எப்படி இருப்பாங்க, நடுநிலைமா இருப்பாங்க. சரியா? அப்புறம் எல்லாரையும் ஒரே மாதிரி சமநிலையா பார்ப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்காக அவங்க என்ன ரொம்ப சந்தோஷப்படவோ துக்கப்படவோ மாட்டாங்க. அவர்களுக்கு நடத்தைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு சரிசமமா பழகுவாங்க. இயற்கையின் குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு அப்படின்னா ஞானம், பகவத் ஞானம் வந்துருச்சு, பக்தி தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த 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 அறிவு அவனுக்கு எட்டும் போது என்ன ஆகுது, இந்த குணங்களிலிருந்து விடுபட்டுறான். சோ நம்மள ஆதிக்கம் பண்ற இந்த குணங்களை நம்ம விடுபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளால ஸ்திதாதிர் முனின்னு செகண்ட் சாப்டர்ல ஒண்ணு படிச்சிருப்பீங்க, மாதாஜி சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஸ்திதாதிர் முனி அப்படின்னா எப்பவுமே நடுநிலையா ஒரே மாதிரி கண்ணோட்டத்தோட டிசிப்ளின்டா அவங்களோட லைஃப வாழறவங்க தான். ஓகேவா? அதாவது தன்னை உணர்ந்தவன், செல்ஃப் ரியலைஸ்டு பெர்சன், தன்னை உணர்ந்த மனிதன் தான் ஸ்திதாதிர் முனி. சோ அப்படியே அவங்க ஆயிடுவாங்க. இதுதான். ஹரே கிருஷ்ணா. இது அர்ஜுனன் கேக்குறாங்க. அர்ஜுனனுடைய 3 கேள்விகள். இந்த 3 குணங்களை கடந்தவனின் அறிவதற்கான அறிகுறிகள் யாவை, அவன் நடத்தைகள் யாவை, உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணா. எஸ் 20 இது படிங்க மாதாஜி. 22, 20.
படிங்க மாதாஜி. தீபிகா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமன் முழு முதற் கடவுள் கூறினார்: பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடைந்தவனும், இயற்கை குணங்கள் விளைவுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கவலையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றிலும் சமநிலை உடையவன், திடமானவனும், புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமாக மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பிபிடி ஸ்லைட்ஸ்ல நம்ம பார்த்ததே தான் சேம். இங்க இதான் முன்னாடியே கொடுத்தாச்சு. சோ அர்ஜுனன் கேட்ட அந்த கொஸ்டினுக்கு பகவான் சொல்றாங்க, அவனோட அறிகுறிகள் என்ன, அவனோட நடத்தை எப்படி இருக்கும், அப்புறம் அவன் எப்படி அந்த பரபிரமத்தை உணர்ந்துக்கிறான். ஓகேவா? சோ அறிகுறிகள் என்ன? பிரகாசம், பற்றுதல், மயக்கம். இந்த 3 வேற ஒண்ணு புதுசா இருக்கே மாதாஜி. இந்த 3 வார்த்தைகளும் ஒண்ணு யோசிக்காதீங்க. பிரகாசம்ங்கிறது வந்து நன்மை. ஓகேவா? அதுதான் வந்து மூட் ஆஃப் குட்னஸ், சத்துவ குணம். பற்றுதல் அப்படிங்கிறது என்ன? யாருக்கு பற்றுதல் இருக்கும் சொல்லியிருக்கோம் நம்ம? மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் யாருக்கு கூட இருக்கும்? ரஜோகுணவாதிகளுக்கு கூட இருக்கும். ஓகேவா? அதுதான் வந்து செகண்ட் மோட் ஆஃப் நேச்சர். தேர்டு மயக்கம். மயக்கம் வந்து தமோ குணவாதிகள். ஸோ இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் தான் இங்க எப்படி கொடுத்திருக்கிறாங்க. சத்துவம், ரஜஸ், தமஸ். பிரகாசம், பற்றுதல், மயக்கம். இந்த 3 ஒருத்தவனுக்கு இருக்கும்போது, ஓகேவா, அதாவது பகவான் கொடுக்கிற பதில், பாண்டு மைந்தனே அப்படின்னு போட்டு அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் கொடுக்கிற பதிலா இது அமையுது. பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும். ஓகேவா? அது இருக்கும்போது நம்மளுக்குள்ள அந்த குணம் இருக்கு, நம்ம என்ன செய்யக்கூடாது, அது வெறுக்கவும் வேணாம். அது இல்லாத போது அது மேல நமக்கு வந்து அந்த குணங்கள் எதுவும் நம்மள்ட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம ஏக்கமடையும் வேண்டாம். ஓகேவா? நம்ம எப்படி இருக்கணும்? இந்த குணத்துல இருந்து அப்பாற்பட்டு இருக்கணும். அதாவது ஈக்குவலன்ட் டு பகவான். ஏன்னா பகவான் யாரு அப்படின்னா அவங்கதான் வந்து முழுமுதற் கடவுள். அந்த முழுமுதற் கடவுள்ல இருந்து நம்ம எல்லாம் பிரிஞ்சு வந்த பின்ன சக்திகள். ஓகேவா? அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே சொல்லியாச்சு. அவங்க ஒரு பெரிய தங்க மலை, அதுல இருந்து பிரிஞ்சு வந்த தங்க துகள்கள் தான் நம்ம எல்லாருமே. ஓகேவா? சோ பகவானோட அந்த பார்ட் அண்ட் பார்சல் நம்ம. ஸோ பின்ன பகுதிங்கும் போது பகவானோட ஆன்மீக சக்தி இந்த ஜீவாத்மாக்குள்ள ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேவா? ஆன்மீக சக்தியும் இங்க இருக்கிற ஜட உலகத்துல இருக்கிறதுனால ஜட சக்தியும் சேர்ந்து இருக்கிறதுனாலதான் நம்மளோட அதை வந்து மார்ஜினல் பொட்டன்சின்னு சொல்றோம். இந்த ஜீவாத்மாக்குள்ள இருக்கிறது என்ன அப்படின்னா மார்ஜினல் பொட்டன்சி. சோ பகவானோட அதே பொசிஷனுக்கு நம்மளும் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குணங்களுக்கு அப்பாற்பட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன இருக்காது, அதை வெறுக்கவும் மாட்டாங்க அந்த குணங்களை. அப்புறம் அந்த குணங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு ஏக்கமடையவும் மாட்டாங்க. ஃபர்ஸ்ட். அடுத்தது நடுநிலையா இருப்பாங்க, ஸ்திரமாக இருப்பாங்க, சஞ்சலம் இல்லாம இருப்பாங்க. குணங்கள் செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்ற இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும். இங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் என்ன காரணம்? செயல்பாடுகள் எல்லாம் எதனால நடக்குது? குணங்களால நடக்குது. அந்த குணங்கள்ல நம்மளை எங்க வரைக்கும் கொண்டு போயிடும்? நம்மளோட இலக்கு எங்க? நம்மளோட இறந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுக்க போற அடுத்த ஜென்மா வரைக்குமே என்ன கொண்டு போயிடுது? இந்த குணங்கள் தான் ஆட்சி செய்யுது. ஓகேவா? சோ இந்த விஷயம் புரிஞ்சதுனால அவங்க நிர்குணவாதியா இருக்கிறாங்க. சோ அவங்க என்னெல்லாம் பண்ண மாட்டாங்க, இந்த சிதறி அந்த மாதிரி, அதாவது ஸ்திரமான மனத்தை உடையவர்கள் அர்த்தம். ஸ்திரமான மனத்தை உடையவர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரிதான் கருதுவாங்க. மண்ணு, பொண்ணு, கல்லு எதா இருந்தாலும் அதையும் ஒரே மாதிரிதான் பார்ப்பாங்க. தனக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்தையும் சமநிலையோட தான் பார்ப்பாங்க. மகிழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் எது வந்தாலும் அதுக்கும் ஒரே மாதிரியான ரியாக்ஷனை தான் கொடுப்பாங்க. சரியா? அடுத்தது நண்பன், எதிரி, அவங்க 2 பேரும் சமமாகவே பாவிப்பாங்க. பலநோக்கு செயல்களையும் எல்லா விதமான பல்நோக்கு செயல்களையும் துறந்தவனுமாக மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறான். அப்ப அவன் இந்த உலகத்துல இருந்தா அவன் செய்யக்கூடிய செயல் என்னவாதான் இருக்கும்? பகவானுக்கான பக்தி சேவையா தான் இருக்கும். எல்லா விதமான பலநோக்கு செயல்கள் அப்படின்னா நம்ம இங்க செய்யற எல்லா செயலுமே ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் தான். ஓகேவா? நமக்கு ஒரு நல்லது நடக்குமோ அதை செய்வோம்.
பகவானுக்கு நல்லது எது, அவரை திருப்திப்படுத்தக்கூடியது எது, அவரை சந்தோஷப்படுத்தக்கூடியது எது நம்ம தெரிஞ்சு நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா பகவானும் திருப்தி ஆயிடுவாங்க, அதனால நம்மளும் திருப்தி அடைவோம். ஓகேவா? அவங்கதான் இயற்கை குணங்களை கடந்தவராக இருக்கிறார்கள். எக்ஸாம்பிள் இந்த பிக்சர்ல நாரதரை போட்டிருக்கு பாருங்க. நாரதர் எப்பவுமே அவர் வாயால சொல்லிட்டே இருக்கிறது என்ன? நாராயணா நாராயண், நாராயண நாமம் தான் எப்பவுமே சொல்லுவாங்க. சோ அதனால அவங்களால சர்வலோக சஞ்சாரியா எல்லா இடத்துக்கும் நிம்மதியா பகவான் நாமாவை சொல்லிட்டு அவங்களால போயிட்டு வந்துட்டு இருக்க முடியுது. ஓகேவா? இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா நடுநிலையானவர், நிர்குணவாதி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் மறுபடியும் வரும் பாருங்க. பொறாமை மற்றும் ஏக்கத்திலிருந்து விடுபடும் பிரகாசம், பற்றுதல், மயக்கம். இது முன்ன சத்துவம், ரஜஸ், தமஸ். இயற்கையின் குணங்கள். இந்த இயற்கையின் குணங்கள் வந்து இருக்கும்போது வெறுக்காமலையும், இல்லாத போது ஏக்கமடையாமலும் இருப்பான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் மெத்தட். இயற்கை குணங்களில் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக. ஓகேவா? இந்த குணம் வந்து நம்மள எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கும். ஒருத்தவங்க வந்து புகழும் போது ஆஹா நம்மள புகழறாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இன்பம் அடையக்கூடாது. ஒருத்தவங்க நம்மள வந்து திட்டும் போது ஐயோ நம்ம செய்யாத ஒரு விஷயத்துக்காக இவங்க நம்மள இகழறாங்களே, நம்மள அவங்க வந்து திட்டுறாங்களே, ஓகேவா, அதுக்காக நம்ம போயிட்டு அவங்களுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுத்துட்டு தேவையே இல்லை. ஏன்னா அது நம்ம செய்யாத செயல் நம்ம மனசுக்கு தெரியும், ஆண்டவனுக்கு நம்மளை பத்தி தெரியும். சோ நம்ம யாருக்கும் போய் நம்ம என்ன பண்ண வேண்டாம், ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டாம். சோ அப்ப எப்படி இருப்பாங்க, ஸ்திரமா இருப்பாங்க, சஞ்சலமே இல்லாம இருப்பாங்க, மனசுல எந்த விதமான கவலையும் அவங்களுக்கு இல்லாம நடுநிலையமா இருப்பாங்க. அந்த செயலுக்கும் அவங்க சொன்ன விஷயத்துக்கும் நான் அப்பாற்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த குணங்களுக்கு ஆட்படாம இருக்கிறவனோட அறிகுறி இதுதான். ஹரே கிருஷ்ணா. எல்லா சூழ்நிலைகளையும் சமநிலையோட ஒரே மாதிரி பார்ப்பாங்க. அதான் இங்க போட்டு பாருங்க, தராசு. அவங்களை இகழ்ச்சி, புகழ்ச்சி, மானம், அவமானம், இன்பம், துன்பம், நல்லது, கெட்டது, நமக்கு பிடிச்சது, பிடிக்காதது எல்லாமே அவங்களுக்கு சமநிலையா பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சமமாக நடத்துபவன். எல்லாவற்றையும் மண்ணு, கல்லு, தங்கம் எல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுதான். ஓகேவா? இது வேல்யூபிள் அப்படின்னு இதை எடுத்து வச்சுக்கிறதோ, இதால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அதை தூக்கி போடுறதோ அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. தனக்கு இது பகவான் கொடுத்ததுன்னு அதை அவங்க ஸ்வீகரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அனைவரையும் நண்பனாகவும் எதிரியாகவும் எல்லாவற்றையும் சமமாகவும். சோ எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்றவங்க யாரு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்திரமான புத்தி உடையவங்க, அதாவது நிர்குணத்துல இருக்கிறவங்க, நிர்குணவாதியா இருக்கிறவங்க. சோ அவங்களோட நடத்தை இப்படிதான். ஹரே கிருஷ்ணா. 26 படிங்க மாதாஜி. படிக்க மாதாஜி. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டால் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல், அதாவது சூழ்நிலைதானே வந்து நம்மள வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு ஆட்படுத்தும். ஓகேவா? சும்மா இருக்கும்போது நம்ம ரஜோவோ தமோவோ சத்துவ குணத்தையோ நம்ம வெளிக்காட்ட மாட்டோம். எப்ப நம்ம ஒரு செயலை செய்வோம், அந்த சூழ்நிலை நம்மள வந்து தாக்கும் போது நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம். சரியா? அந்த ரியாக்ஷன் வந்து சம்டைம்ஸ் நல்லதா நடக்கும், சம்டைம்ஸ் கெட்டதா நடக்கும், சம்டைம்ஸ் ரொம்ப மேட்னஸா இருக்கும். அது ஓகேவா? ரொம்ப மேட்லி திங்ஸ் நம்ம கொண்டு போய் அங்க போய் நம்ம ஒரு மாதிரி அதுல போய் டெர்மினேட் ஆகி நிக்கிற மாதிரி இருக்கும். சோ எல்லா சூழ்நிலையிலையும் தவறாம, ஓகேவா, நல்லது நடந்தாலும் அதுக்காக சந்தோஷப்படாம, கெட்டது நடந்தாலும் அதுக்காக துக்கப்படாம, எல்லா சூழ்நிலையிலையும் தன்னை தவற விடாம, அந்த ஆத்மாவை தவற விடாம எனது பூரண பக்தி தொண்டில், ஓகேவா, பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸை யாரோ தங்க தொடர்ந்து ஈடுபடுறாங்களோ அவங்க ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். பிரம்மன் நிலைங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவானை உணர்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். பார்த்திருப்பீங்க நீங்க, இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க மாதாஜி. பகவானை வந்து 3 டிஃபரெண்ட் லெவல்ஸ்ல நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது அந்த அருவ பிரம்மன் நிலையில உணரலாம். அதுக்கு அடுத்தது வந்து அதுதான் வந்து பிரம்ம ஜோதி சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது பரமாத்மா அந்த மாதிரி ரூபத்துல 4 கை பரமாத்மா ரூபத்துல உணரலாம். அடுத்ததுதான் பகவான் 2 கை கிருஷ்ண ரூபம். ஓகேவா? அதுதான் வந்து உச்ச நிலை. ஓகேவா? கோலக பிருந்தாவனத்துல பகவான் இருக்கிற மாதிரியான நிலை தான் வந்து அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்டோட அந்த உருவங்கிறது அதுதான். சோ ஃபர்ஸ்ட் இந்த இயற்கை குணங்களை விட்டு ஒழிச்சுட்டு நடக்கிறது பூரா பகவானாலதான் நடக்குது. சோ இந்த குணங்கள் தான் நம்மள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. அதனாலதான் நம்ம செயல்களுக்கு நம்ம இந்த மாதிரி செயல்களை செய்யறோம். அப்புறம் வந்த செயலுக்கு யாராவது கொடுத்த செயலுக்கோ அல்லது சூழ்நிலைக்கோ நம்ம எதிர்வினை ஆற்றோம் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சு அவங்க அதுல எல்லாம் மனசை தளர விடாம ஸ்ட்ரெயிட்டா
நேர் பாதையில அவங்க வந்தாங்க அப்படின்னா, இதுல டிவோஷனல் சர்வீஸ்ல வந்தாங்க அப்படின்னா அந்த இயற்கையின் குணங்களை அவங்க கடந்துட்டாங்கன்னு அர்த்தம். சோ அவங்க ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க யார? பிரம்மனை, ரிவ பிரம்மனை, அதை ரீச் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக நிலையை அடைவதற்கான வழி கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் மட்டும் ஈடுபடுதல், எந்த சூழ்நிலையிலும் தவறாமல். பகவானுக்கான பக்தி தொண்டுல நம்மளால நல்ல நிலைமையில இருக்கும்போது ஈடுபட முடியும். ஓகேவா? நம்மளால நடந்து கோவிலுக்கு போயிட்டு வர டயத்துல நம்மளால போயிட்டு சுவாமியை போய் சேவிச்சுட்டு வருவோம். ஓகேவா? நம்ம கிட்ட பணம் பொருள் பகவான் நமக்கு நிறைய பிளஸ் பண்ணிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதை வச்சு பகவானுக்கு வஸ்திரம் வாங்குவோம், மாலை வாங்குவோம். ஓகேவா? பிரசாதம் நல்லா நிறைய பண்ணிட்டு கொண்டு போய் அங்க கோவிலுக்கு கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். பட் நம்ம சிக் ஆயிட்டோம், வெல்த்தும் இல்ல ஹெல்த்தும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிலையில கூட நம்மளால பண்ண முடிஞ்சது என்ன? ஜபா. ஓகேவா? பகவான் இங்க பிரபுபதா அவங்க படுத்துட்டு இருக்க நிலைமையில கூட என்ன செய்யறாங்க? அவங்க பகவானோட நாமத்தை விடாம உச்சரிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் மட்டும் ஈடுபடுறதுதான் எதுக்கு ஒரே வழியா இருக்கும்? தெய்வ நிலையை அடைவதற்கான வழி. ஸோ டிவோஷனல் சர்வீஸை நம்ம எந்த நிலையிலயும் விடக்கூடாது. அதுதான் இங்க சொல்றாங்க. 27 வாங்க. ஹரே கிருஷ்ணா. மேலும் மனமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல எது? பகவான் தன்னைத்தானே சொல்லிக்கிறாங்க. சுகசிய காந்திகசிய பிரகாசமா இருக்கிறாங்களாம். அருவ ஜோதி, அருவ பிரம்மன் அப்படித்தான் இருக்கும். நமக்கு பிரகாசமா தான் தெரியும், எந்த விதமான உருவமும் இல்லாம. முதல்ல நம்ம ஒரு வெளிச்சமா, பெரிய வெளிச்சமா பிரகாசமா நம்ம பகவானை ஃபர்ஸ்ட் உணர்வோம். அதுதான் முதல் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன். அது எப்படி இருக்கும்? எட்டர்னல். ஓகேவா? அதுக்கு மரணம்ங்கிறது கிடையாது, அனாதியானது. அதுக்கு மரணம் அழிவுங்கிறது கிடையாது. அழிவற்றது, நித்தியமானது, எட்டர்னல், எப்பவுமே இருக்கக்கூடியது, இறுதி இன்பத்தின் தர்மமான. இறுதி இன்பம் என்ன? அதுதான் நம்ம ரீச் பண்ணக்கூடிய ஃபைனல் டெஸ்டினேஷன். அதுதான் பகவான் தான். ஏன்னா நம்ம அங்கேயும் தான் வந்தோம். ஸோ நம்ம திருப்பி அங்கதான் போகணும். அதுதான் நம்மளோட ஒரிஜினல், நம்மளோட அட்ரஸ். ஓகேவா? ஒரிஜினல் அட்ரஸ் என்ன அப்படின்னா அதுதான். இங்க இருக்கிறது எல்லாம் டெம்பரரி அட்ரஸ் தான். நம்மளோட பெர்மனன்ட் அட்ரஸ்க்கு நம்ம திரும்பி போறோம் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் என்ன பண்ணி ஆகணும்? அருவ பிரம்மன், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன்ல அது நம்ம அங்க ரீச் பண்ணிட்டோம், அந்த லெவலுக்கு போயிட்டோம் அப்படின்னாலே நம்மள அடுத்தடுத்த கட்டத்துல திருப்பி எகைன் அண்ட் எகைன் அந்த டிவோஷனல் சர்வீஸை தொடர்ந்து பண்றது மூலமா நம்மளால அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போக முடியும். அடுத்தது பகவான் ரியலைசேஷன் வரைக்கும் நம்மளால கொண்டு போயிடும். ஓகேவா? சோ அந்த நம்ம போற அந்த பாதையை நம்ம மாத்தாம, டிவியேட் பண்ணாம பக்தி தொண்டை தொடர்ந்து பண்றது மூலமா பகவானை அடையலாம். அது பகவான் இந்த இடத்துல ஸ்திரமா சொல்றாங்க அர்ஜுனன் கிட்ட. அருவ பிரம்மனின் ஆதாரம் கிருஷ்ணரே. பிரம்மன் நிலையை அடைதல் ஆன்மீக தன்னுணர்வின் முதல் படியாகும். ஆன்மீக தன்னுணர்வு, ரியலைசேஷன். ஓகேவா? பகவானை பத்தின ரியலைசேஷன்ல ஃபர்ஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்றது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லெவல், பேசிக் படி, முதல் படி இந்த பிரம்மன் நிலையை அடைதல் தான். பகவான் கிருஷ்ணரை அறிந்தால் பிரம்மனையும் பரமாத்மாவையும் அறிந்ததாகும். ஃபர்ஸ்ட் பிரம்மன் நிலை, நெக்ஸ்ட் லெவல் பரமாத்மா நிலை. அதாவது பகவான் பரமாத்மாவா நம்மளோட உடம்புக்குள்ளேயும் இருக்கிறாங்க, வெளியில எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, உள்ளர நம்மளோடயும் இருக்கிறாங்கிறது உணர்றதுதான் பரமாத்மா நிலை. அப்புறம் பகவான் 2 கை ரூபத்தோட உலக பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க. அதுதான் நம்மளோட பெர்மனன்ட் அட்ரஸும். அங்க நம்ம போகணும், அங்க போயிட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும்னு நினைக்கிறதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷன். அதுதான் கடைசி நிலை. ஓகேவா? சோ அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எது தெரிஞ்சுக்கிட்டாகணும்? இந்த பேசிக், அந்த முதல் படியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். குணங்கள் நம்மளை கட்டுகிறது, பட் கிருஷ்ணர் நம்மை விடுவிக்கிறார். சரியா? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுக்கு கட்டுப்பட்டு போயிடுறோம்? ஜெயில வந்துடுறோம். என்ன ஜெயில் அது? இந்த குணங்கள் அப்படிங்கிற ஜெயிலு. ஆனா யார் நம்மளை விடுவிக்கிறா? கிருஷ்ணர் நம்மளை விடுவிக்கிறாரு. என்ன செஞ்சா கிருஷ்ணரை நம்மளை விடுவிப்பாங்க? அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செஞ்சா. நம்மளை திருப்திப்படுத்திக்கிற செயலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம இங்கேதான் மாட்டிப்போம். அதை விட்டுட்டு அந்த நிஷ்காம கர்மயோகத்தை, அதாவது செய்யக்கூடிய செயல்களை செய்யறோம், பட் பலனை எதிர்பார்க்காம செய்யறோம், பகவானை திருப்திப்படுத்துற செயல்களை செய்யறோம் அப்படின்னா பகவான் நம்மள என்ன பண்ணுவாங்க? இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து நம்மள டிட்டாச் பண்ணிடுவாங்க, விடுவிச்சிடுவாங்க, நம்ம லிபரேட் ஆகும். குணங்கள் நம்மளை பந்தப்படுத்துகிறது, இது நம்மள பாண்ட், அந்த முக்குணங்கள் தான் நம்மள என்ன பண்ணுது? இதோட சேர்த்து நம்மள பாண்ட் பண்ணி வச்சிருது. ஆனா கிருஷ்ணர் நம்மளை முக்தி அடைய செய்கிறார். சரியா? ஹரே கிருஷ்ணா. என்னோட இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதுதான் இது. சோ 3 குணங்கள் என்னென்னு பார்த்தோம். அந்த 3 குணங்கள் அதிகரிக்க தோன்றும் போது அவங்களோட உணவு எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்,
அப்ப அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அந்த செயல்பாடுகள்னால அவங்க எங்கெல்லாம் ரீச் ஆவாங்க, ஓகேவா, அதோட பலன் என்னவா இருக்கும். ஒருத்தவங்க இன்பத்தை அடைவாங்க, ஒருத்தவங்க துன்பத்தை அடைவாங்க, ஒருத்தவங்க படுகொலியில போவாங்க, ஓகேவா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனன் மறுபடியும் அடுத்ததை கேக்குறாங்க, இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு வர்றதுக்கு வழி இல்லையா, விடுபட்டு வரணும்னா என்ன செய்யணும்னா பிரம்ம ஞானத்தை நம்ம அடையணும்னு பகவான் சொல்றாங்க. அப்ப பிரம்ம ஞானத்தை அடைஞ்சவனோட அந்த நடத்தை எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி அவங்க தன்னை எக்ஸிபிட் பண்ணிப்பாங்க அப்படின்னு மறுபடியும் அர்ஜுனன் கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கு பகவான் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, அவங்க ஸ்திரமான எண்ணத்தோட அந்த குணங்கள்ல இருந்து விடுவிக்கப்பட்டவங்களா என்னையே சார்ந்தவங்க இருப்பாங்க. சோ அவங்க ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் அருவ பிரம்மனை அவங்க அடைஞ்சிருவாங்க. அருவ பிரம்மனை ஆயிட்டோம் அப்படின்னா, அருவ பிரம்மனை அடைஞ்சிட்டோம், அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே பகவான் ரியலைசேஷன்ங்கிறது சுலபமானது. ஏன்னா அருவ பிரம்மனை உணர்ந்தவங்க தான் யாரு அப்படின்னா, பிரகாசமான அருவ ஜோதியா தான் யாரை பார்த்தாங்க பகவான அப்படின்னா 4 குமாரர்கள். 4 குமாரர்களும் ஒரு நாள் வந்து பகவானை சேவிக்க போகும்போது அப்ப கஷ்டம், அவங்களுக்கு அது தெரியல. அவ்வளோ ஒரு ஜோதிர்மயமா இருக்கிறது தான் பகவான் நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு என்ன கிடைச்சுதான் பகவானோட அருள் பிரசாதம் கிடைச்சிருக்குது. துளசி தலம், துளசி தலத்தை அவங்க முகர்ந்து பார்த்து அந்த உண்ட உடனேயே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க பகவானை உணர ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஓகேவா, அருவ பிரம்மனை அவங்களுக்கு தோண்டிக்கிட்டு இருந்த விஷயம் இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பகவானா தோற்றமளிக்க ஆரம்பிச்சது. சோ 4 குமாரர்களும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, பகவானை ரியலைஸ் பண்ணாங்க. ஃபைனலா அவங்க ரொம்ப பகவானுக்கு நெருக்கமான அணுக்க தொண்டர்களா அவங்க ஆனாங்க. இதை நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மந்தாஜி. இதுதான் இந்த அத்தியாயத்தோட சுருக்கம். இது உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான சாப்டர் இது. ஹரே கிருஷ்ணா. இது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க, நான் லைவ் ஹரே கிருஷ்ணா.